உங்க கொரட்டை சத்தத்தினால சுத்திரும் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த சிம்பிள் பிரீதிங் எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியாக கம்மி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பிரீதிங் எக்ஸசைஸ் பிரம்மரி பிராணாயாமம். உங்களுடைய 5 ஃபிங்கர்ஸை ஃபேஸில் பிளேஸ் பண்ணிக்க போறீங்க. ஸ்லைட் ப்ரெஷர் கொடுக்கணும். நீங்க இன்ஹேல் பண்ணிட்டு ஸ்லோ எக்ஸேல் பண்ணும்போது அந்த சவுண்டோட ஸ்லோ எக்ஸேல் பண்ணணும். நெக்ஸ்ட் பிரீதிங் எக்ஸசைஸ் நாடி சுத்தி. உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் வந்து சின் முத்ரால ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்டோட தம்ப் அண்ட் ரிங் ஃபிங்கர் யூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு நாஸ்ட்ரில க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு இன்ஹேல் பண்ணும், எக்ஸேல் பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய ரிங் ஃபிங்கர் யூஸ் பண்ணிட்டு லெஃப்ட் நாஸ்ட்ரில க்ளோஸ் பண்ணிட்டு ரைட் சைடு இன்ஹேல் பண்ணும், எக்ஸேல் பண்ணும். இது மாதிரி மாற்றி பண்ணணும். 2 மினிட்ஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இன்ஹேல் பண்ணுறதை விட எக்ஸேல் பண்ணுறது வந்து டபுள் த டைம் இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் கொரட்டை சத்தம் விடுறதுக்கான யோகாசனாவை பற்றி பார்த்தோம். அதோட சேர்த்து இந்த பிரீதிங் எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் எனர்ஜி கிளினிக்கை ஃபாலோ பண்ணுங்க.